மதுரையின் வரிசை மேல்காடு, நம் தேனியின் வரிசை உள்காடு. வைகை ஈன்ற பூக்காடு, நம்ம வருஷமலை தேன்காடு. வைகை வரிசை நற்காடு, அதை வாழ்த்தி நீ தினம்பாடு. வரிசையில் பெய்யும் காலத்தில் ஆடும் வேகவதியின் நீர்ப்பெருக்கை, வானம் பெய்யா காலத்தில் வரும் வைகையின் ஊற்று நீர்ப்பெருக்கை. சங்க தமிழின் எழுத்தெல்லாம் பாடும் தங்க வைகை கவிப்பெருக்கை. சிலப்பதிகாரம் பாடிடுமே நாளும் அளவும் பொய்யா குலக்குடியே, மண்மலை அணிநிழல் கானகமே அரண் என்று சொல்லும் வள்ளுவமே. பாட்டு தொகையில் வருஷ மலையே, பாடிய பாடலின் நாயகி வைகேயே.